வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ஆர்டின்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மழை காலத்துக்கு ஏற்ற ரொம்ப சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 3 வகையான பஜ்ஜி செஞ்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி. இது மழை காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா, மழையினால் பாதிக்கப்பட்டிருக்க அனைத்து மக்களுக்காகவும் வேண்டிக்கலாம். அவங்க நல்லபடியாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் 3 வகையான பஜ்ஜி செஞ்சுருக்கேன். முட்டை பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி. இதோட 1 கப் டீ வச்சு குடித்தா ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் நான் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட நம்ம ஒரு அரை கப் தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி இதை பஜ்ஜி பதத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மழை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பஜ்ஜி பதத்துக்கு நம்ம நல்லா இதை கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்றைக்கி நான் 3 விதமான பஜ்ஜி செய்கிறேன். ஒன்று வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அப்புறம் முட்டை பஜ்ஜி. முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி இப்போ ஒரு தவாவில் எண்ணெயை மிதமான சூடில் நம்ம சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முதல்ல நான் உருளைக்கிழங்கை அந்த பஜ்ஜி மாவில் முக்கி இப்போ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், ஒவ்வொன்றா இந்த மாதிரி அந்த பஜ்ஜி மாவு ஃபுல்லாக அதில் படுற மாதிரி முக்கி எடுத்து நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய் மிதமான சூடில் இருக்கணும், இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். இப்போ நம்ம இதை நல்லா திருப்பி விட்டு வேக விட்டு இதை எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டு இப்போ வேக விட்டு இதை எடுக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கு ஸ்லைசஸையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம முட்டையும் அதே மாதிரி இந்த பஜ்ஜி மாவில் நம்ம நல்லா முக்கி இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். முட்டை கொஞ்சம் பார்த்து பொரிக்கணும், ஏன்னா அது கொஞ்சம் வெடிக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. இந்த மாதிரி ஆனதும் நம்ம இதை எடுத்து வச்சிடலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அதே மாதிரி அந்த பஜ்ஜி மாவில் வந்து நல்லா முக்கி இதை தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் வந்து கட்டியாக இருந்தால் தான் இந்த மாதிரி வெங்காயத்துலலாம் ஒட்டும். கொஞ்சம் தண்ணியாக இது பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெங்காயத்துலலாம் ஒட்டாது. அதனால் அந்த மாவு வந்து பார்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம வந்து இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. மழை காலத்தில் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட ஒரு கப் டீ வந்து வச்சு குடித்தா இன்னமும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மழை காலத்தில் எல்லாரும் சேஃபாக இருங்க. தேங்க்யூ.